மக்களே, நீங்க பாண்டிச்சேரியில இருந்து ஈவினிங் டைம்ல உங்களுக்கு சரியான பசி எடுக்குது, நிறைய சாப்பிடணும், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இப்பவே லைக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுங்கப்பா நண்பாசன் நண்பி. என்னாச்சுன்னா, நான் ரீசெண்டா மணாலி ட்ரிப் போறதுனால ஒரு சின்ன பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லி பாண்டி சண்டே மார்க்கெட் வரைக்கும் போயிருந்தேன். சரியான பசிங்க, கையில காசும் கம்மியா இருந்தது. அப்பதான் இந்த சண்டே மார்க்கெட் ரோடு லென்ஸ்கார்ட்க்கு ஆப்போசிட்ல இருக்க இந்த மூன் ஃபாஸ்ட் ஃபுட் எங்க கண்ணுல பட்டுச்சு. நாங்க நேரா உள்ள போயிட்டோங்க. இவங்களுடைய ஆம்பியன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு டீசென்டான டைப்ல உள்ள உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு சிக்கன் ரோல ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது. இந்த கடையோட அவுட்லுக் செட்டப் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இங்க பாத்தீங்கன்னா 50 ரூபீஸ்க்கு சிக்கன் ரைஸ் கிடைக்குதுங்க. சிக்கன் ரைஸ் செஞ்சு அதுக்கு மேல 2 சிக்கன் 65 வச்சு கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த சிக்கன் 65 ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பர். அப்படியே அதுக்கு அப்புறமா இந்த ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணி பார்த்தேன், டேஸ்ட் ஓகே தான்ப்பா. 50 ரூபீஸ்க்கு தாராளமா வாங்கி சாப்பிடலாம். எங்க பாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டானுங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபீஸ்க்கு வாங்கி சாப்பிடலாங்க. டிஃபரண்டான டேஸ்ட்ல டிஃபரண்டா இருக்கு. எப்பனா பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட் வழியா போறீங்கன்னா ஒரு விசிட்ட போட்டு பாருங்க. பிடிச்சி போச்சுன்னா எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க. இப்பவே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. டெய்லி டிஃபரண்ட் டைப் ஆஃப் கண்டென்ட் போறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. டாடா.